தினம் ஒரு மருந்து, தினம் ஒரு மருத்துவம். மூச்சுக்குழல் அழற்சி, அக்யூட் பிராங்கைட்டிஸ் இதனால சளி, மூக்கடைப்பு, வீசிங், மூச்சு விட சிரமம் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வரும். அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, பூண்ட வதக்கி சாறு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா, இஞ்சிய தோல் சீவி சாறு எடுத்து, 1 ஸ்பூன் பூண்டு சாறு அல்லது இஞ்சி சாறு, தேன் கூட கலந்து காலை, இரவு 2 நேரமும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா, அக்யூட் பிராங்கைட்டிஸ் நல்லா குறையும். அக்யூட் பிராங்கைட்டிஸ், வீசிங், ஆஸ்துமா போன்ற நுரையீரல் சம்பந்தமான எல்லா நோய்களுக்கும் நற்பவி கிளினிக்ல ட்ரீட்மெண்ட் இருக்கு. கீழ இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.